மாதிரி ஆரம்பிக்கும். பின்ன என்ன ஸ்டார் ஹோட்டல்ல நடத்த போறீங்க? சின்னதுன்னு தெரியும், எவ்வளவு சின்னதுன்னு கேட்டேன். இத பாரு, உன் அளவுக்கு இல்லனாலும் ஏதோ எங்க சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஒண்ணு பண்ண போறோம். அவதான் சொல்லிட்டு இருக்கல்ல, அப்புறம் என்ன அவளை கிண்டல் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்க? இப்போ ஹோட்டல் ஆரம்பிச்சு ஆள் வச்சு நடத்த போறீங்களா? இல்ல, நாங்க 2 பேரும் தான் பாத்துக்க போறோம். உன் வீட்டுக்காரர் பண்ணது பத்தாதுன்னு இப்ப நீயும் எச்சத்தட்டு எடுக்க போறியா? பார்வதி, தயவு செஞ்சு இந்த வீட்டு பக்கம் இனிமே வந்துராது. சரவணா, ஏமா வாடா. இப்படி ஒவ்வொன்னா கேட்டு கேட்டு பில்ல போட்டுக்கிட்டு இருந்தா பொழுது சாஞ்சிரும். சீக்கிரம் போடுமா. சீக்கிரம் பில்ல போடுமா, இப்படி பண்ணா விடிஞ்சிரும் போல இருக்கு. இருங்க போடுறேன். சேமியா உளுந்து புளி எல்லாம் எங்கம்மா இருக்கு? அந்த பக்கத்து ரேக்ல. அங்கேயும் இல்லையே. எந்த பொருள் எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியலையா? ஏன் தேவையில்லாம என்னையும் அலைய விடுறீங்க? நீ அடுக்கலடி பறக்க விட்டுக்கிட்டு இருக்க. உங்க அண்ணி இப்படி பண்ணா மட்டும் அப்படியே பந்தா பண்ணிப்ப. நாங்க பண்ணா பொறாமையில வலிக்குது. ஏய், இங்க வைக்க வேண்டிய பொருளை இங்க வைங்க அண்ணி. அதை விட்டுட்டு எங்கெங்க வச்சிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா வைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு ரெட்ட வேலை வச்சிடாதீங்க. எதுக்கு ஜீவாவுக்கு ஒரு போன் பண்ணி கடையில் என்ன நடக்குன்னு கேள. அவன் பாட்டுக்கு வசூல் போறதுக்கு எடுத்து விட்டு மீனா மூஞ்சியை பார்த்துக்கு நின்ற போறேன். ஆளாளு கடை விஷயத்துல விளையாடி தெரியே. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். இருக்கிறத வச்சு சிம்பிளா பண்ணிருக்கேன்னா இவ்வளவு அருமையா இருக்க. விருந்து சாப்பாடே தோத்துரும் போல இருக்க. உன் கையால சாப்பிடுறதே தனி ருசிதாம்மா. அதனாலதான் எதுவுமே செய்யல. எனக்கா போன் அடிச்சிருந்தா வர வழியில பக்கோடா ஏதாவது வாங்கிட்டு விடுங்க, நான் என்ன வெளியாளா? நம்ம வீடு தானே. கடை வீதி பக்கத்துல ஜனங்க நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எங்க ஆனா டவுன்ல அட்வான்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்ல. நான் ஓனர்கிட்ட பேசிட்டேன். அட்வான்ஸ் 40,000 ரூபாய் கொடுத்தா போதுமா? வாடகை மாசம் 5,000 ரூபாய். நமக்கும் கை கடக்கமா இருக்கும்னு தோணுது. பாப்போம். ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, உடனே வேலையை தொடங்குங்க.